எர்ணாகுளம் டவுன்லேருந்து கோட்டையம் போயிட்டு ஸோ அதனால் என்னால் சரியாகவே சாப்பிட முடியல. பட் ஸோ ஒயிட் கலரில் இருக்கும் பிரியாணி, உள்ளே பார்த்தீங்கன்னா கிரே நம்ம வந்திருக்க ஃபஸ்ட்டு ஸ்பாட் இது தான். ஸோ வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோட்டயத்தில் இருக்குது. கோட்டயத்துக்கு இராட்டுப்பேட்டையில் வந்து இருக்குது. ஸோ ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா நேம் வந்து மர்மலா ஃபால்ஸு. ஸோ வந்து 200 ஃபீட் ஹைட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து கோட்டயத்தில் ஒரு ஹையஸ்டான ஃபால்ஸ் இது தான். ஸோ இது உள்ள தான் ஃபஸ்ட்டு நம்ம போய்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ சும்மா உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம டைவ் அடிச்சு நீச்சல் பண்ண முடியல, நீச்சல் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஸோ இப்போ தான் பசங்களாம் ஃபோட்டோ எடுக்கன்னு சொல்லி விருப்பத்திட்டு இருக்காங்க. ஸோ நம்ம எப்படியே உள்ளே போகலாம். அப்புறம் போகலாம். ஏன் கேமுங்க யாராவது ஒருத்தர் வாங்கிக்கங்கடா கேம. வாட்டர் ப்ரூஃப்டா, தண்ணி உள்ள இறக்கி விளாடுங்கடா ஜாலியாக. அதுக்கும் தண்ணி உள்ள போட்டுறாதீங்க, செம்மையாக இருக்குது. இல்லை எடுத்துட்டு தான் இருக்குது. இங்கே ப்ளூ கலர் ஃப்ரண்ட்டில் ப்ளூ கலர் லைட் எரியும். வா, இப்போ சவுண்டே வேறு லெவலில். இப்போ தண்ணி சவுண்டு கேட்டோன்னே லைட்டாக ஒரு குஷியாகவே இருக்கும். தண்ணி சரியான ஜில்லுன்னு இருக்குது. இந்த தண்ணி எப்படி இருக்குன்னா உள்ள எப்படி இருக்குன்னு தெரியலையே. என்ன மேட்டர்னா வந்து நீங்கள் இருங்காட்டுப்பேட்டை கிட்ட வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க மர்மலை வாட்டர் ஃபால்ஸ் எப்படி போனோம் அப்படின்னு கேட்டிங்கனாலே வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஸோ நான் அந்த இடத்தோட லொக்கேஷனை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கிங் அங்கே மேலே பார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பார்க்கிங்லேருந்து ஒரு கிட்டக்கவே தான் இருக்கும். ஸோ வந்து குறிப்பிட்ட தூரத்தில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப நேரம் அலையணும் அப்படிலாம் இல்லை. ஸோ கிட்டவே வந்து நீங்கள் அந்த ஃபால்ஸ் கிட்டே போய்ட்டு என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் காரை விட்டுட்டு ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கணுமா 3 கிலோமீட்டர் நடக்கணுமா அப்படிலாம் இல்லை. ஸோ கிட்டவே தான் இருக்கும், வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ வந்து வேகமான் இந்த பக்கம்லாம் வந்தீங்கன்னா வந்து மோஸ்ட்லி இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். நீங்கள் ஒத்தடி பாதையில் தான் நடக்கிற மாதிரி இருக்கும். சவுண்டு அது கேட்கணும். எப்போ வேறு லெவல் இருக்கு. வேறு லெவல் இருக்குடா மச்சானா. அட்டை கிட்ட என்னாச்சு இருக்கும்ல ஜினோ? அட்டை இருக்கும்ல, அட்டை பூச்சிடா. நான் தெரிஞ்சிருந்தா ஷூனா போட்டு வந்திருப்பேன். ஏறித்து ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும்ல. ஸோ இந்த இடத்துல லைட்டாக குளிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே யாருமே குளிக்கல. அப்படி என்னடா அப்படி இருக்கு, செங்குத்தா ஏறி போகணுமா? பரமா பார்த்து வை, பரமா வலிக்கு வந்துடாத. ஏய் கேமரா யாரா எடுத்துட்டு போகுது? எடுக்கிறேன் மச்சான். கணேஷ் எடுக்கிறதானே?
செவிட்டு பையன் எதுவுமே எதனா சொல்கிறானா பாரு. சீரியஸா முடியல. பாத்துடா புடிதா நான் ஒத்த கையில் நான் ஏறிட்டேன். பார்த்து ஏறு ஆனந்தே, பார்த்து இது மட்டும் பிடி. 4 ஆளுக்கு ஒன்று பிடிங்கடா. இதான் மச்சி பிடி. வாவ், சத்தம் கேட்கிறது. மச்சி வேற லெவல்ரா. பா ஏய், இது வரைக்கும் அடிக்கிறா டேய். பா சேட்டா, தண்ணியில் தெரியவே சேட்டா நீ. எதுடா பெரிய பாலம் இருக்குல்ல, அங்கே இருந்தால் குதிப்போம். யார் யார்? நானும் தம்பி வந்து சாவ மாட்டீங்களே. ஐயா அன்னைக்கு வேற லெவல் இருக்கு. என்னடா இவ்வளவு தூரம் அடிக்குது சாரல். இதுலயே குளிச்சிருவோம் போது. போன் நடந்துருமா? போன ஆர்வத்தை எடுத்துட்டு வந்துட்டேன். போன் எடுத்து வந்தியா? கத்து வச்சான்.
லைட்டாக தூரிட்டே இருக்கா. ஸோ அந்த இடத்துல போய் குளிச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த பிளேஸ் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். ஸோ இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சீரியஸாக ஆசமான பிளேஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். சீசன் டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப மழை பெய்யுற டைம். ஸோ வந்து நவம்பர் மந்த்து, அக்டோபர் மந்த் இந்த டைமில் வந்தீங்கன்னா செம்மையாக ரஷ்ஷாக இருக்கும். ஸோ வந்து அந்த டைமில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்ததுக்கு வந்து காட் பேஸில் மழையும் பெய்யுது, கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. ஸோ வேறு லெவலாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். ஸோ வந்து ஃப்ரெண்ட்ஸோட வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஸ்பாட்டுக்கு போவோம், அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. அப்போலாம் A few hours later. இது பார்த்தீங்கன்னா வந்து ரூம்க்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் நம்ம தங்குற ரெசார்ட், ராஜ் மேன்ஷன் என்ன ஒன்று சொல்லிக்கலாம். ஸோ வந்து ஓரளவுக்கு ஒரு மீடியமான ஒரு ரெசார்ட் மாதிரி தான் இருக்குது. ஸோ என்ன ஸ்விம்மிங் பூல் அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எலப்பாரா அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்குது. ஸோ வந்து இது பார்த்தீங்கன்னா வேகமான்லேருந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 18 கிலோமீட்டர் வரும். ஸோ 18 கிலோமீட்டர் அங்கேருந்து நாங்கள் வேகமான்லேருந்து ட்ராவல் பண்ணி இங்கே வந்தோம். ஸோ வந்து நம்ம அந்த ஃபால்ஸில் குளிச்சு, ஏன்னா வந்து நம்ம வரும்போதே டைம் ஆகிடுச்சு. ஸோ அப்புறம் அங்கேருந்து கோட்டைம்லேருந்து வேகமான் வந்து ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட டைம் ஆகிடுச்சு. ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா வந்து எங்கன்னா டைம் கன்சப்ஷனே எங்களுக்கு கரெக்டாக ப்ராப்பராக இல்லை. ஸோ அந்த வேகமானில் சுற்றி பார்க்க வேண்டிய இடத்துக்குலாம் என்னால் போக முடியல. ஸோ அந்த இதுக்கு மட்டும் தான் போயிட்டு அந்த வாட்டர் ஃபால்ஸ் மட்டும் போனோம். ஸோ வேறு லெவலாக தரமாக என்ஜாய் பண்ணிட்டுருந்தோம். ஸோ அதை என்ஜாய் பண்ணிட்டு செம்ம குளிரில் நடுக்கத்தில் அந்த ஈரத்தோடையே போட்டு சுற்றிட்டே இருந்தோம். ஸோ வந்து அதெல்லாம் வந்து இப்போ தான் எல்லாம் டிஸ்பேச் பண்ணி ஸோ வேறு ட்ரெஸ்ஸை போட்டு இப்போ தான் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும். ஸோ இதுதான் நம்ம தங்கியிருக்கிற ரெசார்ட்டு. ஸோ வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெசார்ட்டில் அப்படி பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா சும்மா சிட்டிங் சைட் வியூ மாதிரி இப்படி இங்கேருந்து பார்த்துட்டு அப்படியே நம்ம காலைல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த மிஸ்டியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ மலைங்கெல்லாம் தெரியும். ஸோ மிஸ்டியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 2 ரூம் எடுக்க வேண்டியது. ஸோ இந்த ரூம் ப்ளஸ் அந்த ரூம் 2 ரூமே எடுக்க வேண்டியது. பசங்க ஒரு 8 பேர்கிட்ட வரமே சொல்லிட்டுருந்தாங்க. அதனால் அது புக் பண்ணிருந்தோம். கடைசியில் வந்து அவங்க வரல. ஸோ அதனால் ஒரு ரூம் மட்டும் தான் எடுத்தோம். சூப்பராக இருக்குது சீரியஸாக. ஒரு எவ்வளோனா ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 500. ஸோ மொத்தம் நாங்கள் 6 பேர்ன்றதுனால வந்து ஒரு 3000 தான். ஸோ இதோட பேர் பார்த்திங்கன்னா வந்து வாட்டர்ஃபால் இன். ஸோ இந்த ரெசார்ட் பேர். ஸோ வந்து நீங்கள் எலப்பாரா வந்தீங்கன்னா ஸோ மோஸ்ட்லி எல்லோரும் வந்து எலப்பாராவில் தான் வந்து இது பண்ணுவாங்க. ஸோ ரூம் எடுப்பாங்க. ஏன்னா வந்து வேகமானில் ரூம் எடுத்தால் வந்து ஸோ காஸ்ட் வந்து செம்ம ஹை ஆகிடும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து எலப்பாராவில் எடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி ரீசனுக்காக தான் நம்ம எலப்பாராவில் எடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் யாரெல்லாம் வேகமான் வரதான் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஆளுக்கு 500 தான் பெஸ்ட்டாக இருக்குது. பட் என்ன வந்து நைட் டைமில் வந்தீங்கன்னா வந்து சுட தண்ணி இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது ஒரே ஒரு மைனஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே இல்லை. ஸோ இதுதான் நம்ம தங்கியிருக்க ரூம். ஸோ வந்து தாராளமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 8 to 10 பேர் கூட தங்கலாம். பட் ஆனால் வந்து பெட்டு பார்த்திங்கன்னா ஒரு 4 பேருக்கான பெட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 4 பேர் டீசெண்டாக படுத்துக்கலாம். நாங்கள் ஒரு 6 பேர் இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா 2 பெட் வைக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு ஆளுக்கு 500 பேச்சுலாம் என்ன பண்ணுறீங்க? சரி ஓகே போடுங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ வந்து எக்ஸ்ட்ரா 2 பெட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த ரூமு. ஸோ கூட ஃபுல்லாக வந்து காய வச்சுருக்காங்க. ஸோ அதான் கொஞ்சம் கண்டுக்காதீங்க. அப்புறம் வந்து பெட்ஷீட்ஸ்லாம் அவங்க சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாகவே பெட்ஷீட்ஸ் தான். ஸோ என்னென்ன பெட்ஷீட்ஸ் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ உள்ளே ஒரு எக்ஸ்ட்ரா பெட்ஸு 2 பெட்டு 3 பெட்டு கிட்ட கொடுத்துருக்காங்க. அப்புறம் டிவி. இந்த பூனை ஒன்று ரொம்ப டார்ச்சர் பண்ணுது ரெடி. நான் பேசியதே கேட்குமான்னு தெரில. பூனை ரொம்ப. ஸோ கண்ணாடி வேறு என்ன இருக்குது? ஸோ ஒரு 4 ட்ரா கிட்ட கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சைட் வியூலாம் எதுவும் இல்லை. பட் ஆனால் இந்த இடத்துல வந்து வேறு லெவலான ஒரு ஸ்பாட் இருக்குது. ஸோ அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ அந்தன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம். தாராளமாக ஒரு 8 பேர் மச்சான் 8 பேர் குளிக்க முடியாதுல்ல? கும்பலாக போட்டு விட்டால் ஒரு 8 பேர் கிட்ட குளிக்கலாம். ஸோ ஒரு வாஷ் பேஷன் ப்ளஸ் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் ஷவர் டேப். ஓகே. ஸோ என்ன ஒரு மைனஸ்னால் அந்த சுத்தண்ணி மட்டும் தான் இப்போதைக்கு இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் தான் மைனஸ், வேறு எதுவுமே கிடையாது. ஓகே, இந்த இடத்த பார்த்தாச்சு. ஸோ அப்படியே வாங்க நான் உங்களுக்கு இன்னொரு விஷயமும் காட்டுறேன். நீங்கள் என்னங்க உள்ளே இருந்தீங்க, வெளியே வந்துட்டீங்க? ஸோ இந்த பூனை தான் வந்து வந்ததுலேருந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்குது. ஸோ இந்த ஒரு இடம் பார்த்திங்கன்னா வந்து நான் இதில் பார்த்தேன். ஸோ ஃபோட்டோ ஃப்ரெண்டு காட்டும்போது வந்து இது ஸ்விம்மிங் பூலாக சின்னதாக ஸ்விம்மிங் பூலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்விம்மிங் பூல்லாம் கிடையாது. ஸோ வந்து இது பார்த்திங்கன்னா வந்து மீன்
மீன் வளர்க்கும் இடம் உள்ள மீன்லாம் இருக்குது. ஸோ இது உள்ளே மீன் இருக்குது. ஸோ மோஸ்ட்டாக நைட்டில் உங்களுக்கு அவ்வளோவா தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ காலையிலேயும் ஒரு வாட்டி நான் உங்களுக்கு லைட்டாக அப்படியே காட்டுறேன். ஸோ இதுதான் அந்த மீன். ஸோ அந்தன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து என்னன்னா அது ஏதோ தொங்க விட்ருக்காங்க. ஸோ இது வந்து சும்மா டென்ட் ஃபயர் மாரி அப்படியே போட்டிருக்கு. இங்கே வந்து ஒரு ஊஞ்சல் வந்து விளையாடுறதுக்கு ஊஞ்சல். அங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒரு லேம்ப் நைட்டில் ஒரு டைனிங் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து இந்தமாரி ஸ்பாட் வாங்க. ஸோ ஒரு 5 பேர் 6 பேர்கிட்ட பசங்கிட்ட உட்காந்து நீங்கள் வந்து கேம்ப் ஃபயர்லாம் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து நீங்கள் ப்ரியராக சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ செம்மையாக இருக்குல்ல. ஸோ நைட்டில் இப்படி ஒரு பிளேஸில் உட்காந்து பசங்க கூட உட்காந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும். ஸோ ஏன்னா எங்களால் இப்போ சாப்பிட முடியல. ஏன்னா என்ன ரீசன்னா லைட்டாக மழை தூரிட்டே இருக்குது. ஸோ அந்த ஒரு ரீசன் தான். மேலே ஒரு பிளேஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அங்கேயோ உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுதான் எப்படி போகலாம் அப்படின்னு வச்சுட்ருக்கேன். சரத்து எங்கடா இருக்கா? மேலே தான் இருக்கியா? ஸோ வந்து அவன் மேலே இருக்கான். ஸோ என்ன மேட்டர்னால் தனியாக போகுது லைட்டாக பயமாக இருக்குது. அந்த ஒரு விஷயந்தான். ஸோ இப்படி போனால் என்னன்னு தெரில. ஸோ இது இப்படி தான் படிக்கட்டு ஏறணும். ஸ்லோப்பாக ஒரு படிக்கட்டு. இது லைட்டாக பயமாகவும் இருக்குது. அங்கங்கே அட்டைப்பூச்சி ஏதாச்சும் இருக்குமா அப்படின்ற மாதிரி. என்ன மேட்டர்னா லாஸ்ட் டைம் கொடைக்கானல் போகும்போது அட்டைப்பூச்சி கடிச்சு ஏதோ லைட்டாக கடுப்பாயிடுச்சு. இந்த வாட்டியில் கொஞ்சம் பயமாக இருக்குது. நாங்கள் வரும்போது ஆட்டோ டிரைவர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க அந்தமாரி இது இருக்குது, அட்டைப்பூச்சிலாம் இருக்கும், பார்த்து போங்க அப்படின்னு வேகமானில். ஸோ இங்கே ஒரு டைனிங் பிளேஸ் இருக்குது. ஸோ இங்கே டைனிங் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஸ்டவ்வு அடுப்பு எல்லாமே இருக்குது. ஸோ வந்து இங்கே நம்ம கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் அடுப்பு கிளாஸஸ் அப்புறம் சாப்பாடுக்கு தேவையான எல்லா பொருளும் அங்கே வச்சுருக்காங்க. தெரியுதா? ஸோ வந்து எல்லா மசாலாஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ உட்காந்துருக்குது. ஸோ அந்தன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியுதா? இப்போவே லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து மவுண்டன்ஸ் ஃபுல்லாக அந்த மிஸ்டியாக இருக்குது. காலைல பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி உட்காந்துட்டு ஒரு நைட் டைமில் உட்காந்துட்டு அப்படியே ஜாலியாக இந்த வியூவை பார்த்துட்டே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ வேறு லெவலான ஸ்பாட்டு. ஸோ ஒரு 500 ஒரு ஆளுக்கு ஈச் பர்சன் 500 அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் இங்கே வந்து தாராளமாக தங்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து ரூம்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்கேன். ஸோ வந்து வியூ சைட்டு. ஸோ ப்ளஸ் இந்தமாதிரி ஒரு வேறு லெவலான ஸ்பாட் வந்து நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த இன்னியோட டே 1 முடிஞ்சிருச்சு. ஸோ நாளைக்கான டே 2 வந்து வ்ளாக் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஸோ வந்து வாகமானே இன்னும் சுற்றி பார்க்கல. ஸோ டே 2 வந்து வாகமான் சுற்றி பார்க்கறதா இல்லை இடுக்கி போகிறதா ஒரு கன்ஃபியூஷன்லாம் இருக்கானுங்க பசங்க. ஸோ சாப்பாடு வாங்க போயிருக்கானுங்க. ஸோ சாப்பாடு வாங்க போயிட்டு வந்துட்ட பிறகு தான் என்ன மேட்டர்னு தெரியும். சரி கைஸ் பார்ப்போம். டே 2 நாளைக்கு பார்ப்போம். பாய்.